வணக்கம், தஞ்சை ரியல் எஸ்டேட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோடு, சாரதா நகரில் விற்பனைக்காக கட்டப்பட்டிருக்க ஒரு அருமையான வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ஒரு தட்டிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்க முடியும். டிவி ஸ்டாண்ட், வால் பேனலிங், வீடு ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லுமே ரிவர் சாண்ட், டால்மியா சிமெண்ட், அம்மன் டிஆர்வை கம்பி, நிலை ஜன்னல்லாம் தேக்கு, ஃப்ளோரிங்லாம் கிரானைட்ஸ், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், ஹார்ட்வேர்ஸ் ஃபிட்டிங்ஸ்லாம் ரொம்பவே பிராண்டடாக போட்டிருக்காங்க. பெட்ரூமில் பீரோலாம் வைக்கவே தேவையில்லை. ஃபுல்லாக வார்ட்ரோப், ட்ரெஸ்ஸிங் டேபிள், சிஸ்டம் டேபிள், மாடுலர் கிச்சன், லேண்ட் சைஸ், பில்டிங் சைஸ், மேலும் இந்த வீட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டை பற்றின எல்லா தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். எங்களுக்கு ஆதரவளித்து எங்கள் வளர்ச்சியில் பங்கேற்கும் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபருக்கு மனமார்ந்த நன்றி. ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து டிஸ்கிரிப்ஷனை முழுமையாக படிச்சுட்டு பிறகு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களுடைய நம்பர் பிஸியாகவோ கால் வெயிட்டிங்களோ இருந்தால் வாட்ஸ்அப்பில் உங்களை பற்றின தகவல்களை அனுப்புங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஏரியா மெடிக்கல் காலேஜ் ரோடு, சாரதா நகர். திசை வடக்கு, நார்த் ஃபேஸிங். இடத்தின் அளவு 1600 சதுரடி. வீட்டின் அளவு 1300 சதுரடி. இந்த வீட்டினுடைய எலிவேஷனை பொறுத்தளவில் ஸ்டீல்லையே லேடர் டைப்பில் ஆர்ச் ஒர்க்கில் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்ட் செலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா மைல்டான கலர்ஸை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனை காம்பவுண்ட் வரைக்கும் ஃபுல்லாக இழுத்து கவர் பண்ணியிருக்காங்க. பெரிய வீடு மாதிரி ஒரு லுக்கை கொடுக்குது. இதுதான் அந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ். 2 கேட் கொடுத்துருக்காங்க. கேட்டோட டிசைனும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு மேட்சிங்காக லேடர் டைப்லேயே கொடுக்கப்பட்டிருக்கு. ஹேண்ட் ட்ரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ண கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்குறாங்க. காம்பவுண்ட் வால் கேட்டில் டூம் லைட்ஸ்லாம் வந்துடும். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கார் பார்க்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11.5 அடி நீளமும் 10.5 அடி அகலமும் இருக்குது. ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் காரை வச்சு சைடில் ஒரு 2 வீலரும் வைக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. நார்த் ஈஸ்ட் கார்னரில் கார் பார்க்கிங்லேயே 400 அடி போர் போடப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீட்டினுடைய மெயின் என்ட்ரன்ஸ். ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு சின்ன சிட் அவுட். வீட்டோட ஃப்ளோரிங் எல்லாமே கிரானைட்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் சிட் அவுட்டில் சேஃப்டி கிரில் போடப்பட்டிருக்கு. இந்த சிட் அவுட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5.5 அடி நீளமும் 4 அடி அகலமும் இருக்குது. இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் செஞ்சுருக்காங்க. சைட்லாம் ஆர்ச் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. மெயின் டோரில் பூ டிசைன் போடப்பட்டிருக்கு. இந்த வீட்டில் பயன்படுத்தியிருக்க நிலை ஜன்னல் எல்லாமே முதல் தர தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒரு பெரிய சைஸ் ஹால். இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 23 அடி நீளமும் 11 அடி அகலமும் இருக்குது. இந்த வீட்டில் சீலிங் ஃபுல்லுமே பட்டி பார்க்கப்பட்டிருக்கு. நிலை ஜன்னல் எல்லாத்துலேயுமே வுட் ஃபினிஷிங்கில் பீடிங் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடு ஃபுல்லுமே வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவி ஸ்டாண்ட், வால் பேனலிங்கை பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கும் கிளாஸ் ஃபினிஷிங்கும் மிக்ஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இதோட ஹைலைட் நேரில் பார்க்கும் பொழுது நேச்சுரல் ஸ்டோன்ஸை பதிச்ச மாதிரி இருக்குது. பேக்ரவுண்ட் ஃபுல்லாக கலர் எல்இடி லைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிவி ஸ்டாண்ட் யூனிட்லேயே டிஷ்ஷுக்கான ப்ரொவிஷன், சிசிடிவி கேமராவுக்கான ப்ரொவிஷன்ஸ், சரௌண்டிங் சவுண்டு, ஹோம் தேட்டர் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட செகண்ட் வியூ இதுதான். வீட்டில் நிறைய ஜன்னல்கள் கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷனுக்காகவும் லைட்டிங்காகவும். வீட்டோட சென்டர் பாயிண்ட் பிரம்ம பகுதியில் கிழக்கு முகம் பார்த்து பூஜரமானது அமைக்கப்பட்டிருக்கு. கிரானைட் ஸ்டாப் கொடுத்து கீழே பூஜை ஜாமான் வைக்கிறதுக்கு செல்ஃப் ஒர்க்கும் செஞ்சுருக்கிறாங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கான டோர் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடலில் ரெடிமேடாக மேட் ஃபினிஷிங் மைக்கால் ஸ்டைன்லெஸ் ஸ்டீலில் பூ டிசைன் போட்ட டோர் போட்டிருக்கிறாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11 அடி நீளமும் 10 அடி அகலமும் இருக்குது. இதில் லோர் ஆஃப் லேஃப்ட்டு ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் ஃபினிஷிங் மைக்கால் செல்ஃப் ஒர்க் ஃபுல்லுமே வார்ட்ரோப் டோர் அடிச்சிருக்காங்க. ஏசி ப்ரொவிஷன் 2 பெட்ரூமுக்குமே உண்டு. 2 பெட்ரூமுக்கும் 2 அட்டாச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கும் லேட்டஸ்ட் மாடல் பிவிசி டோர் தான் போடப்பட்டிருக்கு. உள்ளே போனால் ஃபுல்லுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மிக்சடு பிராண்டட் பாத்ரூம் டாய்லெட் ஃபிட்டிங்ஸ் போடப்பட்டிருக்கு. வெஸ்டர்ன் டைப் கிளாஸ் செட்டும் கெய்சர் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய செகண்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். தென் மேற்கு குபேர மூலையில் இந்த பெட்ரூமானது அமைஞ்சிருக்கு. பெட்ரூம்ஸ்க்கு மட்டும்
பிராண்டட் ரெடிமேட் டோர்ஸ் போட்டிருக்கிறாங்க. நிலையெல்லாம் பீடிங் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16 அடி நீளமும் 10 அடி அகலமும் இருக்குது. இது ஃபுல்லுமே வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னென்னா சிஸ்டம் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபுல்லாக மேட் ஃபினிஷிங் மைக்கால் கான்ட்ராஸ்ட் கலரில் சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லுமே எல்இடி லைட்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே லேஃப்ட் ஃபுல்லாக செல்ஃப் ஒர்க் செய்யப்பட்டிருக்கு. பீரோவே தேவையில்லை. பீரோ மாதிரியே ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் மேட் ஃபினிஷிங் மைக்கால் ட்ராலாம் வச்சு பீரோவாகவே டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கான அட்டாச்டு பாத்ரூம் டாய்லெட் இதுதான். சேம் கலர் பிவிசி டோர் தான் போட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவில் மொத்தம் 3 ரெஸ்ட் ரூம், எல்லாத்துலேயுமே கெய்சரும் மிக்சடு வால்வும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வயதானவர்கள் கைப்பிடித்து எந்திரிக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹேண்ட் ரயிலும் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. டவல் ராட்ஸும் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து செஞ்சுருக்காங்க. இதுதான் அந்த வீட்டினுடைய டைனிங் போர்ஷன். ஹால்லேயே டைனிங் ஹாலை கம்பைன் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் வாஷ் பேஷனும் இதில் ஃபிட் பண்ணப்பட்டிருக்கு. ஆர்ச் ஒர்க் செஞ்சுருக்காங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய அழகான கிச்சன். தென் கிழக்கு அக்னி மூலையில் கிழக்கு முகம் பார்த்து இந்த கிச்சனானது அமைக்கப்பட்டிருக்கு. பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் பார்க்கவே அழகாக அந்த கிச்சனை டிசைன் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட வால் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4x2 சைஸில் போட்டிருக்கு. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11 அடி நீளமும் 8 அடி அகலமும் இருக்குது. செல்ஃப் ஒர்க் ஃபுல்லுமே எல்இடி லைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷனுக்கு பிராண்டட் சிமிலியும் பொருத்தப்பட்டிருக்கு. கிச்சன் ஃபுல்லுமே நிறையா செல்ஃப் ஒர்க்கும் அதுக்கு வுட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக டோர் போட்டு கவர் பண்ணாமல் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிறதுக்கு கிளாஸஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பக்கெட்ஸும் அழகாக பொருத்தியிருக்கிறாங்க. கிச்சன் டாப்போட கிரானைட்ஸில் நோஷிங்கும் செய்திருக்கிறாங்க. இதுதான் இந்த வீட்டுடைய காமன் டாய்லெட் பாத்ரூம். மேலேயும் லோ ரூஃப் லேஃப்ட் செல்ஃப் ஒர்க் செஞ்சுருக்கிறாங்க. கார்னர் வாஷ் பேஷன், போருக்கான ஸ்விட்சும் இங்கேயே கொடுக்கப்பட்டிருக்கு. வால் மவுண்டிங் ஃப்ளஷர், இந்தியன் டைப் கிளாஸர், ஹேண்ட் ரயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீட்டினுடைய பேக் டோர். இதுவும் தேக்கு தான். ஓப்பன் பண்ணால் பின்னாடியும் சேஃப்டி கிரில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டை சுற்றி செட்பேக் ஏரியா ஃபுல்லுமே பிளாட்ஃபார்ம் போட்டிருக்கிறாங்க. வேஸ்டேஜ் வாட்டருக்கு சோக் பிட்டும் போட்டிருக்காங்க. பிரிக்ஸ் ஒர்க்கில் 4 சைட் காம்பவுண்ட் வால் பெல்ட் போட்டு கட்டியிருக்காங்க. வாஸ்துப்படி வட மேற்கு வாயு மூலையில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழேயே செப்டி டேங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃப்யூச்சரில் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் வந்தால் கனெக்ட் பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இபி பாக்ஸ் சைடில் இருக்குது. ஓப்பன் டெரஸ் ஃபுல்லுமே செராமிக் கூல் ரூஃப் போடப்பட்டிருக்கு. ஃபுல்லி ஃப்ரேமபிள் ஸ்ட்ரக்சர், காலம் பாக்ஸ் போட்டு கட்டியிருக்காங்க. G+2 கன்ஸ்ட்ரக்ஷன். மேலே 2 ஃப்ளோர் தாராளமாக கட்டலாம். துணி காய போகிற கம்பி முதற்கொண்டு போட்டிருக்காங்க. வீட்டை சுற்றியும் நிறைய வீடுகள் இருக்குது. இந்த வீட்டோட விலை 64 லட்சம், 64 lakhs ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் ஸ்லைட்லி நெகோஷியபிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டை வாங்கணும்னு நினச்சா கீழே கொடுக்கப்பட்டிருக்க எங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அட்வான்ஸ், அக்ரிமெண்ட், லோன் அரேஞ்ச்மெண்ட், ரிஜிஸ்ட்ரேஷன் A to Z நாங்கள் பார்த்துக்கிறோம். தஞ்சையில் அழகிய வீடு மனைகள் வாங்க தஞ்சை ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்கள். பத்திரத்தை பண்ணுங்கள், பாலை காய்ச்சிங்க. நன்றி, வணக்கம்.